காய்ஸ் நம்ம மூளையவே கழட்டி போடுற அளவுக்கு நிறைய அப்டேட் வந்துட்டே இருக்குது நாளுக்கு நாள். அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப் என்ன அப்படின்னா லியோவில் எல்சியூ இருக்கா இல்லையா இப்படிங்கிற ஒரு கேள்விகளும் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் கூட ஒரு டப்பிங் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா முக்கியமான நியூஸ் என்னென்னா லியோ டூவில் கண்டிப்பாக இதுக்கான விடை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இதில் லியோவில் பார்த்தீங்கன்னா கேள்விகளாக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருப்பாரு. அதாவது எல்சியூ அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும், ஆனால் சின்ன சின்ன ஹிண்ட்டுகள்லாம் இருக்கும், அதை நம்மளே ஆழ்ந்து ஆராய்ந்து கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குமாமா. ஆனால் லியோ டூவில் தான் கரெக்டாக லியோ ஃபஸ்ட்டு பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதோட எண்டிங்கில் தான் எல்சியூ கனெக்ட் ஆகுதா ஆகலையா அப்படிங்கிற ஒரு நியூஸ் நம்மளுக்கு தெரியுமாமா. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சஸ்பென்ஸாகவே வச்சுக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு தெரியும் கண்டிப்பாக இது வந்து எல்சியூக்கு கீழே தான் இந்த படம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதிர்பார்க்கலாம். அண்ட் எதிர்பார்த்ததை பூர்த்தி செய்யும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அண்ட் லியோ டூ வேறு வருதாமா, அதில் வேறு மாதிரி ரெஸ்பான்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறோம். அண்ட் இதெல்லாம் தாண்டி தான் ஒரு புது ஹைப்பு கிரியேட் பண்ணும். சரி, ஓகே, நீங்கள் எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க லியோக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.